குருவே சரணம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 4 இடங்கள்லையும் கிரகங்கள் இருக்கப்பெற்றவர்கள், எந்த கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், இருக்கப்பெற்றவர்கள் தன்னுடைய வன்மையால் சம்பாதிப்பார்கள். வக்கீல், ஜோதிடர், ஆன்மீகவாதிகள், மதகுருமார்கள், இவங்கெல்லாம் தன்னுடைய வன்மையால் சம்பாதிக்கக்கூடிய திறமையை பெற்றிருப்பார்கள். இறைவன் அவர்கள் வன்மையில் மூலமாக அவர்களுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் அருள்வார். எனவே அவர்கள் தங்கள் வன்மையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்வின் உச்சத்தை தொடுவார்கள். பண்டிட் MGP 43 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், ஆசிரியர்.